நேற்று அபுதாபியில் நல்ல மழை. நானும் எழுந்ததும் ஒரு கப் டீயோடு என் டேவை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. டீ குடிக்கலன்னா நமக்கு அந்த நாளே கம்ப்ளீட் ஆன மாதிரி இருக்காது. பால்கனியில் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டேவோட லஞ்ச் மெனு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி லஞ்ச் என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிச்ச கருவாட்டு புளி குழம்பு தான். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பழமான தக்காளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுக்குவோம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சுட்டு ஒரு ஹாஃப் வெங்காயம் 10 பல் பூண்டு இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட் தான், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பேனில் ஆயில் ஊற்றி ஒரு சின்ன பீஸ் கருவாடு போட்டுப்போம். எனக்கு கருவாடு இந்தியாவிலேருந்து அம்மா பேக் பண்ணி அனுப்பி விட்டுருந்தாங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. கருவாடு நல்லா கரைஞ்சி வந்த அப்புறம் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, 10 பல் பூண்டு, ஹாஃப் ஸ்லைஸ் பண்ண வெங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ அதோடு சேர்க்கறதுக்காக ஒரு ஹாஃப் தக்காளி மட்டும் கட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி தக்காளி கரைச்சி வச்சுருக்கிறதுனால ஹாஃப் தக்காளி மட்டும் போதும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ ஆல்ரெடி ஊற வச்சுருக்கிற புளியை நல்லா கரைச்சிட்டு அந்த தக்காளி கரைசலோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சீரகத்தூள், கொத்தமல்லித்தூள், அப்புறமா குழம்புத்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. குழம்புத்தூள் இல்லாதவங்க சாம்பார் தூள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபைனலாக உப்பு தேவையான அளவுக்கு போட்டு இப்போ நம்ம பேனில் கொண்டு போய் சேர்த்துடலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பு புளிப்பு எல்லாத்தையுமே நான் கரெக்டாக செக் பண்ணிவிட்டு பேனை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். நெக்ஸ்ட் இப்போ நம்ம ரைஸ் ஊற வச்சுக்கலாம். இந்த ரைஸ் ஊற வைக்கிற வாட்டரில் நிறையவே பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஹேருக்கு யூஸ் பண்ணால் ஹேர் நல்ல க்ரோத் இருக்கும். ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணால் ஓப்பன் ஸ்போர்ஸ் எல்லாம் க்ளோஸ் ஆகி ஆக்னே வராமல் நம்ம கண்ட்ரோல் பண்ணும். வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ ரைஸும் அடுப்பில் வச்சாச்சு. குழம்பு சைடில் ரெடி ஆகிட்டுருக்கு. ஃபைனலாக இப்போ குழம்பும் ரெடி ஆகிடுச்சு, ரைஸும் ரெடி ஆகிடுச்சு. லஞ்சுக்கு நாங்கள் ஆம்லெட்டு பப்படோடு தான் சாப்பிட்ருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 2 tickets to ஏரி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you on the next video. Bye.